Good morning students, welcome back to 9th standard social science class. In this module we are going to learn about civics unit 2, election, political parties and pressure groups. We all know our country is a democratic country. Democracy is a system of government in which eligible members in the population vote to elect their representatives. That is, democracy is the government of the people, by the people and for the people. India is the largest democratic country in the world. The election process makes our country to stand as brightful democratic nation among the countries of the world. Now let us move on to the talk. What is election? An election is a formal decision-making process by which a people chooses an individual to hold public office by voting. It is a process of choosing a leader, members of parliament, councillors and other representatives by popular vote. The தேர்தல் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தங்களுக்கான பிரதிநிதிகள் ஒருவரை வந்து மக்கள் வாக்களித்து தேர்வு செய்யும் முறைக்கு பேர் தான் தேர்தல் அப்படின்றாங்க. எலக்டோரல் சிஸ்டம்ஸ் இன் இந்தியா. The electoral system in India has been adapted from the system followed in the United Kingdom. India is a socialist, secular, democratic republic and the largest democracy in the world. The modern India, Constitution of India came into force on 26 January 1950. The day we celebrate as the Republic Day. அதான் இந்திய தேர்தல் முறை வந்து இங்கிலாந்தில் பின்பற்றப்படும் தேர்தல் முறையினை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்தியா வந்து ஒரு சமத்துவ மத சார்பற்ற மக்களாட்சி குடியரசு நாடு. வேர்ல்டுலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு இந்தியா தான். ஆர்டிக்கிள் 324-329 இன் பார்ட் 15 ஆஃப் தி கான்ஸ்டியூஷன் மேக் த ஃபாலோயிங் ப்ரொவிசன்ஸ் வித் ரெக்கார்ட் டு த எலக்டோரல் சிஸ்டம் இன் அவர் கண்ட்ரி. ஆர்டிக்கிள் 324 ஆஃப் தி இந்தியன் கான்ஸ்டியூஷன் ப்ரொவைட்ஸ் ஃபார் அன் இண்டிபெண்டன்ட் எலெக்ஷன் கமிஷன் in order to ensure free and fair election in the country. Second one, parliament and state legislature. Do you know what do you mean by free and fair election? Free means right to make a free choice without fear or intimation. As per our choice, we can select our leader. And fair means all votes have equal opportunities to register. This is the meaning of free and fair election. The parliament and state legislature make provisions with respect to all matters relating to the elections. Kudavolai was the system of voting followed during the Chola period in Tamil Nadu. Kudavolai means the pallet seat of palm leaves that was put secretly into a pot vessels called kudavolai. The election process. At the national level, the head of government, the Prime Minister, is elected by members of Lok Sabha, lower house of parliament in India. In representative democracy like ours, elections are extremely important. Voting in elections are the best way to make your voice heard. To honor the voters and describe the importance of voting, we celebrate National Voters Day on 25th January in India. அதாவது நேஷனல் லெவலில் வந்து கவர்மெண்ட்டோட தலைவர் யார்னா பிரைம் மினிஸ்டர். இவர் பார்லிமெண்ட்டோட லோயர் ஹவுஸ், அதாவது மக்களவை லோக்சபா உறுப்பினர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறாரு. நம்மளை மாதிரி மக்களாட்சி நாடுகளில் வந்து தேர்தல் முறை வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்தியாவில் பார்த்திங்கன்னா ஜனவரி 25th வந்து தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடுறோம். நவ் வி ஆர் கோயிங் டு சீ த இம்பார்ட்டன்ட் டாபிக் நோட்டா. இஃப் த பீப்புள் இன் ஏ டெமோக்ரட்டிக் கண்ட்ரி ஆர் நாட் வில்லிங் டு எலக்ட் எனி கேண்டிடேட், தே கேன் ஓட் ஃபார் த ஆப்ஷன் கால்டு நோட்டா, மீன்ஸ் நன் ஆஃப் தி அபோவ். தட் மீன்ஸ் வி ஆர் நாட் சாட்டிஸ்ஃபைடு வித் எனி ஆஃப் தி லீடர்ஸ். Nota was first introduced in the general election held in 2014. India is the 14th country in the world to introduce Nota.
அதாவது ஒரு மக்களாட்சி நடைபெறக்கூடிய நாட்டில் உள்ள வாக்காளர்கள் தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் எவரையும் தேர்வு செய்ய விருப்பம் இல்லை என்றால் நோட்டா ஆப்ஷனை என்ன பண்ணலாம், கிளிக் பண்ணலாம். இது வந்து 2014 எலெக்ஷனில் வந்து இந்த நோட்டா ஆப்ஷன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஓட்டர்ஸ் வெரிஃபைடு பேப்பர் ஆடிட் ட்ரையல் VVPAT. ஓட்டர்ஸ் வெரிஃபை பேப்பர் ஆடிட் ட்ரையல் இஸ் த வே ஃபார்வர்ட் டு என்ஹான்ஸ் கிரெடிபிலிட்டி அண்ட் டிரான்ஸ்பரன்சி ஆஃப் த எலெக்ஷன் ப்ராசஸ். தி சிஸ்டம் வாஸ் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் இன் த 2014 ஜென்ரல் எலெக்ஷன். ஹவ் இட் ஒர்க்ஸ்? த பிரிண்டட் விவிபிஏடி ஸ்லிப் இஸ் டிஸ்பிளேஸ்ட் ஃபார் 7 seconds பிஃபோர் இட் இஸ் ஆட்டோமேட்டிக்கலி கட் அண்ட் டெலிவர்ட் டு எ சீல்டு பேலட் கம்பார்ட்மெண்ட். This system helps the voters to verify that the vote was cast correctly. In India, this system was first introduced in the general election 2014. அதாவது இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பார்த்தீங்கன்னா வேட்பாளருடைய யாருக்கு நம்ம ஓட்டு போட விருப்பமோ அவங்களுக்கு எதிரில் உள்ள பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணோம்னாலே வந்து நம்மளுடைய வாக்கு வந்து அங்கே பதிவாயிரும். நம்ம ஒருவர் வந்து தாம் செலுத்திய வாக்கு, அதாவது அந்த ஓட்டு வந்து சரியானபடி பதிவாகியிருக்கா அப்படின்னு தெரிந்து கொள்ளும் முறைக்கு பேர் தான் இந்த விவிபிஏடின்றது. வாக்காளர் சரிபார்க்கும் காகித தணிக்கை சோதனை. இதை வந்து எலெக்ஷன் கமிஷன் 2014 ஜென்ரல் எலெக்ஷனில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. எலெக்ஷன்ஸ் ஆர் கிளாசிஃபைடு இன்ட்டு 2 types, டைரக்ட் எலெக்ஷன், இன்டைரக்ட் எலெக்ஷன். ஃபஸ்ட்டு விசி டைரக்ட் எலெக்ஷன்ஸ். People directly vote for the candidate in the free and elect their representatives, in which people over the age of 18 years participate in the electoral process by casting their votes. Let us see the examples. Lok Sabha elections, in which the members of parliament are elected. Election to the state legislative assemblies, in which the members of legislative assemblies are elected. Election to the local governing bodies, that is such as village panchayat, town panchayat, municipalities, municipal corporation are conducted by the state election commissions. அதான் நேரடி தேர்தலில் வாக்காளர்கள் தங்களை பிரதிநிதிகளை தாங்களே தேர்ந்தெடுக்கிறாங்க. 18 பூர்த்தி அடைஞ்சவங்க வந்து வயது வந்து ஒரு வாக்குரிமை மூலமாக அவங்களுடைய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த டைரக்ட் எலெக்ஷன் மூலமாக யார் யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்களவை தேர்தலில், அதாவது லோக்சபா எலெக்ஷனில் வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. ராஜ்யசபா மெம்பர்ஸ் வந்து இன்டைரக்ட் எலெக்ஷன் மூலமாக தேர்ந்தெடுப்பாங்க. அடுத்து வந்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல்களில் சட்டப்பேரவை உறுப்பினர்களை, அதாவது மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எம்எல்ஏவே தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்புறம் ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி ஆகிய உள்ளாட்சி அமைப்புகளின் உறுப்பினர்கள் மற்றும் தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த டைரக்ட் எலெக்ஷனோட நிறைகள், அதாவது மெரிட்ஸ் ஆஃப் டைரக்ட் எலெக்ஷன்ஸ். அஸ் த ஓட்டர்ஸ் எலெக்ட் ஏ ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் டைரக்ட்லி, டைரக்ட் எலெக்ஷன்ஸ் ஆர் கன்சிடர்ட் டு பி எ மோர் டெமோக்ராட்டிக் மெத்தட் ஆஃப் எலெக்ஷன்ஸ். அதான் இந்த வாக்காளர்கள் வந்து தங்களுடைய பிரதிகளை நேரடியாக தேர்ந்தெடுக்கிறனால இது ஒரு வலுவான மக்களாட்சி கொண்டதாக கருதப்படுது. செகண்ட் ஒன், இட் எஜுகேட்டட் பீப்புள் ரெக்கார்டிங் த கவர்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் and helps in choosing the appropriate candidates. Also, it encourages people to play an active role in politics. அதாவது கவர்மெண்ட்டோட ஆக்டிவிட்டீஸ் பற்றி விழிப்புணர்வையும் தகுதியான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் மக்களுக்கு வந்து இது கற்றுக் கொடுக்குது. எப்படி உங்களை தேர்ந்தெடுக்கிறது, அவங்களுடைய கவர்மெண்ட்டோட ஆக்டிவிட்டீஸ் என்னன்றதை வந்து மக்களுக்கு கற்றுக் கொடுக்குது. மேலும் இது வந்து மக்கள் வந்து அரசியலில் முக்கிய பங்கு வகிக்கிறதுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுது, ஊக்கமளிக்குது. தேர்ட் ஒன், இட் எம்பவர்ஸ் பீப்புள் அண்ட் மேக் த ரூலர்ஸ் அக்கௌண்டபிள் ஃபார் தேர் ஆக்ஷன்ஸ். மக்களை வந்து தீவிரமான அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட தூண்டுது. இதுதான் இது வந்து மெரிட்ஸ் ஆஃப் டைரக்ட் எலெக்ஷன். டிமெரிட்ஸ் ஆஃப் டைரக்ட் எலெக்ஷன். First one, direct elections are very expensive. நேரடி தேர்தல் முறை வந்து அதிக செலவு கொண்டதாக இருக்குது. Second one, illiterate voters sometimes get misguided by false propaganda.
That means opinion or message. So uneducated people misguided by wrong message or wrong opinion. எழுத்தறிவற்ற வாக்காளர்கள் வந்து பொய்யான பிரச்சாரங்களால் தவறாக வழிநடத்தப்படுறாங்க. Third one, since conducting direct elections is a massive exercise ensuring free and fair election at every polling station is a major challenge to the election commission. அதாவது நேரடி தேர்தல் நடத்துவது மிகப்பெரும் பணியாக இருக்கிறதுனால ஒவ்வொரு வாக்கு மையங்களிலுமே சுதந்திரமான நியாயமான தேர்தல் முறையை உறுதி செய்வதுன்றது தேர்தல் ஆணையத்துக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. எலெக்ஷன் நடத்தி முடிக்கிறது வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்குது. ஃபோர்த் ஒன், தெர் ஆர் இன்ஸ்டன்சஸ் ஆஃப் சம் பொலிட்டிக்கல் கேண்டிடேட்ஸ் இன்ஃப்ளூயன்சிங் த ஓட்டர்ஸ் த்ரூ பேமெண்ட் இன் த ஃபார்ம் ஆஃப் கேஷ் குட்ஸ் ஆர் சர்வீசஸ். சில அரசியல் கட்சி வேட்பாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வாக்காளர்களுக்கு வந்து பணம், பொருள் இல்லாட்டி ஏதாவது பணிகள் மூலமாக தங்களுடைய செல்வாக்கை வந்து செலுத்துறது. இது வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு ஓட்டு வாங்குறதுக்கு பணம் கொடுக்குறாங்க. ஃபோர்த் ஒன், எலெக்ஷன் கம்பெயின் சம்டைம்ஸ் ரிசல்ட் இன் வயலன்ஸ், டென்ஷன், லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம்ஸ் அண்ட் அஃபெக்ட் த டே டு டே லைஃப் ஆஃப் பீப்புள். அதாவது தேர்தல் எலெக்ஷன் பிரச்சாரத்தின் போது சில நேரங்களில் வன்முறைகள் ஏற்படும், பதட்டம் ஏற்படும், சட்டம் ஒழுங்கு சீரழியும், இதனால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படும். தீஸ் ஆர் த டிமெரிட்ஸ் ஆஃப் டைரக்ட் எலெக்ஷன்ஸ். இன்டைரக்ட் எலெக்ஷன்ஸ், ஓட்டர்ஸ் எலெக்ட் தேர் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஹூ இன் டேர்ன் எலெக்ட் தேர் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தட் திஸ் மெத்தட் ஆஃப் எலெக்ஷன் இஸ் ஃபாலோடு பை த ஃபார் த எலெக்ஷன்ஸ் ஆஃப் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. President would be elected by electoral college consisting members of parliament and members of legislative assemblies of the states. This would make the elected president is true representatives of the whole nation. அதாவது பார்த்திங்கன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகள் வாக்களித்து தேர்வு செய்யும் முறையே, அதாவது மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த மெத்தடு தான் வந்து இன்டைரக்ட் எலெக்ஷன். நம்ம நாட்டுடைய பிரசிடெண்ட் வந்து இன்டைரக்ட் எலெக்ஷன் மூலமாக தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் ஆஃப் இன்டைரக்ட் எலெக்ஷன். மெரிட்ஸ் பாருங்கள், இன்டைரக்ட் எலெக்ஷன்ஸ் ஆர் லெஸ் எக்ஸ்பென்சிவ், இட் இஸ் மோர் சூட்டட் டு எலெக்ஷன் இன் லார்ஜ் கண்ட்ரீஸ். அதாவது மறைமுக தேர்தல் நடத்துறதுக்கு செலவு ரொம்ப குறைவானது. இது வந்து பெரிய பெரிய நாடுகளுக்கெலாம் வந்து இந்த இன்டைரக்ட் எலெக்ஷன் தான் வந்து சூட்டபிளாக இருக்கும். த டிமெரிட்ஸ் பாருங்கள், இஃப் த மெம்பர்ஸ் ஆஃப் ஓட்டர் இஸ் வெரி ஸ்மால் தேர் எக்ஸிஸ்ட் த பாசிபிலிட்டி ஆஃப் கரப்ஷன் அண்ட் அதர் அன்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ். அதாவது இதில் வாக்காளர்கள் எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறனால, ஏன்னா நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் அங்கே வாக்காளர்களாக இருக்காங்க, லஞ்சம் ஊழல் கையூட்டு இந்த மாதிரி லஞ்சம் ஊழல் இதுக்கெல்லாம் வந்து அதிகமாக சான்சஸ் இருக்குது. இட் இஸ் லெஸ் டெமோக்ரட்டிக் பிகாஸ் பீப்புள் டு நாட் ஹாவ் எ டைரக்ட் ஆப்பர்ச்சுனிட்டி டு எலெக்ட் பட் தே இன்ஸ்டீட் டூ இப் த்ரூ தேர் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். ஸோ திஸ் மே நாட் ரிஃப்ளெக்ட் த ட்ரூ வில் ஆஃப் தி பீப்புள். அதாவது மக்கள் வந்து தங்களுடைய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க நேரடியாக பங்கு பெறாமல் மறைமுகமாக, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளே இந்த முறையில் பங்கு பெறுறாங்க. இதனால் வந்து என்னென்னா, மக்களுடைய பிரதிநிதித்துவம் குறைந்த மக்களாட்சி முறை காணப்படுது. எனவே மக்களின் உண்மையான விருப்பத்தை வந்து இது என்ன பண்ணாது, ரிஃப்ளெக்ட் பண்ணாது, பிரதிபலிக்க முடியாது. மக்களுடைய விருப்பம் என்னன்றதை இது வந்து வெளிப்படுத்த முடியாது. Next, we are going to see about political parties. Political parties are an essential part of democracy. Parties are the link between government and the people. Meaning of political party. Political parties is a group of people. The members of the groups share similar views of the particular topic and come close to each other as a group. The people will share common opinion on political matter and come together and form a political party. Types of party system.
There are three types of party system in the world. Single party system, two party system, multi party system. Let us see one by one. Single party system, in which one ruling party exists and no opposition is permitted. Followed by China, Cuba and the former USSR, Union of Soviet Socialist Republic. அதான் வேர்ல்டில் வந்து கட்சி முறை வந்து த்ரீ டைப்ஸாக பிரிக்கிறாங்க. ஒரு கட்சி முறை, இரு கட்சி முறை, பல கட்சி முறைன்றது. இப்போ ஒரு கட்சி முறை அப்படின்னா என்னென்னு பார்த்தோம்னா, ஒரே ஒரு ஆளுங்கட்சி மட்டும்தான் இருக்கும், எதிர்கட்சிகளும் இங்கே கிடையாது. எக்ஸாம்பிள் சைனா, கியூபா, ஃபார்மர் யூஎஸ்எஸ்ஆர். செகண்ட் ஒன், டூ பார்ட்டி சிஸ்டம், இன் விச் ஒன்லி டூ மேஜர் பார்ட்டிஸ் எக்ஸிஸ்ட். இங்கே வந்து ரெண்டு முக்கிய கட்சிகள் மட்டும்தான் பங்கு பெறும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ, இங்கிலாந்து. தேர்ட் ஒன், மல்டி பார்ட்டி சிஸ்டம், இன் விச் தெர் ஆர் மோர் தென் டூ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ். ரெண்டுக்கும் மேற்பட்ட கட்சிகள் பங்கு பெறுறது பேர் தான் வந்து மல்டி பார்ட்டி சிஸ்டம்னு பேர். அங்கே வந்து பல கட்சிகள் இருக்கும். எக்ஸாம்பிள் இந்தியா, ஸ்ரீலங்கா, ஃப்ரான்ஸ், இத்தாலி. டைப்ஸ் ஆஃப் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இன் இந்தியா ஆர் கிளாசிஃபைட் அக்கார்டிங் டு தயர் ஏரியா ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் இன் டு டூ மெயின் டைப்ஸ், நேஷனல் பார்ட்டிஸ் அண்ட் ஸ்டேட் பார்ட்டிஸ். நேஷனல் பார்ட்டிஸ், ஏ பார்ட்டி விச் இஸ் ரெகக்னைஸ்ட் அஸ் ஏ ஸ்டேட் பார்ட்டி இன் அட்லீஸ்ட் ஃபோர் ஸ்டேட் இஸ் ரெகக்னைஸ்ட் அஸ் நேஷனல் பார்ட்டி. இட் ஆஃபர்ஸ் சம் ஸ்பெஷல் ஃபெசிலிட்டிஸ் டு ஸ்டேட் அண்ட் த நேஷனல் பார்ட்டிஸ். These parties are given a unique symbol. Only the official candidate of the party can use that election symbol. In 2017, there were 7 recognized national parties. அதாவது அரசியல் கட்சிகள் வந்து அந்தந்த பகுதிகளுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க, நேஷனல் பார்ட்டி, ஸ்டேட் பார்ட்டி. நேஷனல் பார்ட்டினா என்னென்னா, ஒரு கட்சி வந்து குறைந்தது 4 மாநிலங்களையாவது, 4 ஸ்டேட்லையாவது மாநில கட்சின்ற தகுதியை பெற்றிருந்தால் அது வந்து என்னது, தேசிய கட்சி. 4 ஸ்டேட்டில் வந்து அது வந்து ஸ்டேட் பார்ட்டியாக ரெக்கக்னைஸ் ஆகிருந்துச்சுன்னா அதை வந்து நேஷனல் பார்ட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய தேர்தல் ஆணையம், அதாவது எலெக்ஷன் கமிஷன் பார்த்திங்கன்னா, எல்லா அரசியல் கட்சிகளையும் சமமாக கருதுகிறாங்க. எல்லா தேசிய கட்சிகளுக்கும் மாநில கட்சிகளுக்கும் சில சிறப்பு சலுகைகளை வழங்கியிருக்கு இந்திய தேர்தல் ஆணையம். இந்த கட்சிகளுக்கு வந்து தனித்தனி சின்னங்கள் வழங்கப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், பிஜேபினா வந்து தாமரை, காங்கிரஸ்னால் கைச்சனம், அந்த மாதிரி டிஎம்கேனா வந்து உதயசூரியன், இந்த மாதிரி நிறைய தனித்தனி சிம்பல்கள் வழங்குறாங்க. ஒரு கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர் மட்டும்தான் அந்த கட்சியோட சின்னத்தை வந்து உபயோகிக்க முடியும். 2017 வந்து 7 நேஷனல் பார்ட்டி இருந்துச்சு. அடுத்து பாருங்கள் ஸ்டேட் பார்ட்டி. அதர் தேன் த 7 நேஷனல் பார்ட்டிஸ், மோஸ்ட் ஆஃப் த மேஜர் பார்ட்டிஸ் ஆஃப் த கண்ட்ரி ஆர் கிளாசிஃபைடு ஃபை த எலெக்ஷன் கமிஷன் அ ஸ்டேட் பார்ட்டி. எ பார்ட்டி இஸ் ரெகக்னைஸ் அஸ் எ ஸ்டேட் பார்ட்டி பை த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா based on certain percentage of vote secured on a certain number of seats won in the assembly or lok sabha elections. The manila kachigal appadina enna nu pathingina, inda 7 national party thavara nam naatla perumbanmayana mukkiya kachigale vandu manila kachigalaga adha state party aga election commission vandu vagai paduthi irukanga. இந்த எலெக்ஷன் வந்து, அதாவது மக்களவை தேர்தலிலோ லோக்சபா எலெக்ஷன்லேயோ அல்லது சட்டமன்ற லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எலெக்ஷன்லேயோ குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான இடங்களில் வந்து வெற்றி பெற்ற அல்லது குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை பெற்றதன் அடிப்படையில், அது குறிப்பிட்ட இடத்துல வெற்றி பெற்றிருக்கணும், இல்லாட்டி குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் வந்து வாக்குகள் பெற்றிருக்கணும், அதன் அடிப்படையில் வந்து நேஷனல் எலெக்ஷன் கமிஷன் வந்து, இந்திய எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுறாங்க, ஒரு கட்சியை வந்து மாநில கட்சியாக அங்கீகாரம் பண்ணுறாங்க. ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், பார்ட்டிஸ் டூ ஸோ பை பெர்ஃபார்மிங் எ சீரீஸ் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன், பார்ட்டிஸ் கண்டெஸ்ட் எலெக்ஷன்ஸ்,
In most democracies, elections are fought mainly among the candidate put up by political parties. அதாவது கட்சிகள் வந்து தேர்தல்களில் போட்டிடுறாங்க. பெரும்பாலான மக்களாட்சி நாடுகளில் வந்து கட்சிகளால் நிறுத்தப்படும் வேட்பாளர்களிடையே தான் கடும் போட்டி நிலவுது. அவங்கள்ட வந்து அவங்கெல்லாம் அவங்க தான் வந்து போட்டி போடுறாங்க. இவங்க வந்து கட்சியின் சார்பாக நிறுத்தப்படுறவங்க. செகண்ட் ஒன் பாருங்கள், பார்ட்டிஸ் புட் ஃபார்வர்டு தயர் பாலிசிஸ் அண்ட் ப்ரோக்ராம்ஸ் பிஃபோர் த எலக்ட்ரேட் டு கன்சிடர்ட் அண்ட் சூஸ். இந்த கட்சிகள் வந்து தங்களை தேர்ந்தெடுக்கிறக்காண்டி, இந்த வேட்பாளர்கள் தங்களை தேர்ந்தெடுக்கிறக்காண்டி அவங்களுடைய கொள்கைகளையும் திட்டங்களையும் தேர்தல் தொகுதிகளில் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய அதை முன்னிறுத்துகிறாங்க. தொகுதிகளில் வந்து அவங்களுடைய கொள்கைகளையும் திட்டங்களையும் வலியுறுத்துகிறாங்க. எதுக்காகன்னா அவங்கள தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றக்காக. நெக்ஸ்ட், பார்ட்டிஸ் பிளே எ டிசிசிவ் ரோல் இன் மேக்கிங் லா ஃபார் எ கண்ட்ரி. ஃபார்மலி லாஸ் ஆர் டிபேட்டட் அண்ட் பாஸ்ட் இன் த லெஜிஸ்லேச்சர். நாட்டில் வந்து சட்டங்களை ஏற்றுறது வந்து அரசியல் கட்சிகள் தான் முக்கியமாக பங்களிப்பு செய்கிறாங்க. முறையான சட்டங்கள் வந்து பார்லிமெண்ட்லேயும் சட்டமன்றங்களையும் விவாதிக்கப்பட்டு தான் நிறைவேற்றப்படுது. பார்ட்டிஸ் ஃபார்ம் அண்ட் ரன் த கவர்மெண்ட். அரசியல் கட்சிகள் தான் என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட் வந்து ரன் பண்ணுறாங்க. தோஸ் பார்ட்டிஸ் தட் லூஸ் இன் த எலெக்ஷன்ஸ் பிளே த ரோல் ஆஃப் தி ஆப்போசிஷன் டு தி பார்ட்டி ஆர் எ குரூப் ஆஃப் கோலியேஷன் பார்ட்டிஸ் இன் பவர் பை வாய்ஸிங் டிஃப்ரெண்ட் வியூஸ் அண்ட் கிரிட்டிசைசிங் த கவர்மெண்ட் ஃபார் இட்ஸ் ஃபெயிலியர்ஸ் ஆர் ராங் பாலிசிஸ். அதாவது எலெக்ஷனில் தோல்வியடைந்த கட்சிகள் வந்து எதிர்கட்சியாக செயல்படுது. இந்த கட்சிகள் என்ன பண்ணுன்னா அரசின் குறைகள் மற்றும் தவறான கொள்கைகள் குறித்து என்னது அவங்கள விவாதம் பண்ணுறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. அரசுடைய எதிர்கட்சிகள் வந்து ரூலிங் பார்ட்டியோட கொள்கைகளை வந்து விமர்சனம் பண்ணுறது தான் அவங்களோட வேலையே. பார்ட்டி ஷேப் பப்ளிக் ஒப்பீனியன், தே ரேஸ் அண்ட் ஹைலைட்ஸ் இஷ்யூஸ் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ். இந்த மக்களுடைய கருத்துக்கு இந்த அரசியல் கட்சிகள் என்ன பண்ணுறாங்கன்னா வடிவம் கொடுக்குறாங்க. அதுவும் போக அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா முக்கியமான நிகழ்வுகளை எல்லாம் மக்களின் கவனத்துக்கு கொண்டு வர்றாங்க. பார்ட்டிஸ் ஃபங்க்ஷன்ஸ் அஸ் எ யூஸ்ஃபுல் லிங்க் பிட்வீன் பீப்புள் அண்ட் த கவர்மெண்ட் மிஷினரி. அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் இடையே ஒரு பாலமாக அரசியல் கட்சிகள் செயல்படுது. ரோல் ஆஃப் ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் இன் இந்தியா. ரூலிங் பார்ட்டி இஸ் பிஜேபி அண்ட் ஆப்போசிஷன் பார்ட்டி இஸ் காங்கிரஸ். இன் எ டெமோக்ரஸி தேர் மே பி டூ பார்ட்டி சிஸ்டம் லைக் இன் த யூஎஸ்ஏ ஆர் எ மல்டி பார்ட்டி சிஸ்டம் லைக் இன் இந்தியா அண்ட் ஃப்ரான்ஸ். த ரூலிங் பார்ட்டி மே ஹவ் ரிசீவ்டு த மேண்டேட் ஆஃப் தி மெஜாரிட்டி பீப்புள் அண்ட் த ஆப்போசிஷன் பார்ட்டி ரெப்ரசன்ட் த ரிமைனிங் பீப்புள். த லீடர் ஆஃப் தி ஆப்போசிஷன் பார்ட்டி ஆக்குபைடு எ ப்ராமினன்ட் பிளேஸ் இன் ஆல் டெமோக்ரட்டிக் ஃபார்ம்ஸ் ஆஃப் தி கவர்மெண்ட். அதாவது மக்களாட்சியில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்க மாதிரி வந்து பைபார்ட்டி சிஸ்டமோ அல்லது இங்கிலாந்து இந்தியா ஃப்ரான்ஸில் இருக்க மாதிரி மல்டி பார்ட்டி சிஸ்டமோ கூட இருக்கலாம். பெரும்பான்மையான ஆதரவு பெற்ற கட்சி, மக்களுடைய மெஜாரிட்டி ஓட்டு வாங்கின கட்சி வந்து ரூலிங் பார்ட்டியாக இருக்குது. அதுக்கு அடுத்த நிலையில் உள்ள கட்சி வந்து எதிர்கட்சியாக இருக்கும். மக்களாட்சி முறையில் வந்து எல்லா கவர்மெண்ட்டில் எல்லா அரசாங்கங்களையுமே வந்து எதிர்கட்சி தலைவருடைய பங்கு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஹி ஆப்போஸ் த ராங் பாலிசிஸ் ஆஃப் தி ரூலிங் பார்ட்டி விச் அஃபெக்ட் த ஜென்ரல் பப்ளிக். கொஸ்டினிங் த ஃபங்க்ஷனிங் ஆஃப் தி கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் அண்ட் எக்ஸாமின் த பப்ளிக் மணி யூஸ்டு ஃபார் த வெல்பீயிங் ஆஃப் தி பீப்புள். அதான் இவர் பொது நடவடிக்கைகளை பாதிக்கும் ஆளுங்கட்சியின் தவறான கொள்கைகளை எதிர்க்கிறாரு. அதாவது பொதுவான நடவடிக்கைகளை பாதிக்கக்கூடிய ராங் பாலிசியை வந்து எதிர்க்கிறார். யாருன்னா எதிர்க்கட்சி தலைவர், பொது கணக்கு குழுவின் தலைவராக இவர் என்ன பண்ணுறாருன்னா கவர்மெண்ட்டோட அரசு துறைகளின் செயல்பாடுகளை வந்து கேள்விக்குள்ளாக்குவதோடு மக்களுடைய நலனுக்காக செலவிடப்படும் பொது பணத்தை ஆய்வு செய்கிறாரு. மக்களுக்கு நலனுக்காக என்னென்ன செலவு பண்ணுறாங்க அப்படின்றத ஆய்வு பண்ணுறது தான் இவர் ஆய்வு பண்ணுறாரு. த ஆப்போசிஷன் பார்ட்டி ரிஃப்ளெக்ட் ஜென்யூன் டிமாண்ட் அண்ட் கன்சர்ன் ஆஃப் தி பீப்புள் டு பிளே எ கன்ஸ்ட்ரக்டிவ் ரோல் இன் த டெமோக்ரஸி. மக்களாட்சி வந்து எதிர்க்கட்சிகள் ஒரு பொறுப்பான பங்கினையும் மக்களின் நியாயமான கோரிக்கைகள் மற்றும் விருப்பத்தையும் பிரதிபலிக்குது. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக், ப்ரெஷர் குரூப்ஸ். த டேர்ம் ப்ரெஷர் குரூப் ஆரிஜினேட்டட் இன் த யூஎஸ்ஏ. எ ப்ரெஷர் குரூப் இஸ் எ குரூப் ஆஃப் பீப்புள் ஹூ ஆர் ஆரிஜினேட்டட் ஆக்டிவ்லி ஃபார் ப்ரமோட்டிங் அண்ட் டிஃபெண்டிங் தயர் காமன் இன்ட்ரெஸ்ட்.
அதாவது ப்ரெஷர் குரூப்னா அழுத்த குழுக்கள். இது எங்கேருந்து வந்துச்சுன்னா யுஎஸ்ஏலேருந்து இந்த வார்த்தை உருவாக்கப்பட்டது. பொது நலன்களை பாதுகாக்கிறக்காகவும் அதை ஊக்குவிக்கிறக்காகவும் தீவிரமாக செயல்படும் குழு தான் அழுத்த குழு அப்படின்னு சொல்கிறாங்க. பொது நலன்களை பாதுகாக்கிறக்காகவும் அதை ஊக்குவிக்கிறக்காகவும் ஏற்படுத்தப்பட்ட குழுக்கள் தான், தீவிரமாக செயல்படக்கூடிய குழுக்கள் தான் அழுத்த குழுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ப்ரெஷர் குரூப்ஸ் ஆர் ஆல்சோ கால்டு இன்ட்ரெஸ்ட் குரூப்ஸ் ஆர் வெஸ்டட் குரூப்ஸ். தே ஆர் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் தி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இன் தட் தே நெய்தர் கண்டெஸ்ட் எலெக்ஷன் நார் ட்ரை டு கேப்சர் பொலிட்டிக்கல் பவர். இந்த அழுத்த குழுக்களை வந்து நலக்குழுக்கள் அல்லது தனிப்பட்ட நலக்குழுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இவங்க வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட், அரசியல் கட்சியிலேருந்து வேறுபட்டவை. இவங்க வந்து தேர்தலில் போட்டியிட மாட்டாங்க, அதே சமயம் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ப்ரெஷர் குரூப்ஸ் இன் இந்தியா. ஏ லார்ஜ் நம்பர் ஆஃப் ப்ரெஷர் குரூப்ஸ் எக்ஸிஸ்ட் இன் இந்தியா, பட் தே ஆர் நாட் டெவலப்டு டு த சேம் எக்ஸ்டெண்ட் அஸ் இன் த யுஎஸ்ஏ ஆர் த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் லைக் பிரிட்டன், ஃப்ரான்ஸ், ஜெர்மனி அண்ட் ஸோ ஆன். அதான் இந்தியாவில் வந்து இப்போ அதிக எண்ணிக்கையிலான அழுத்த குழுக்கள் இருக்குது. ஆனால் அவங்க அதெல்லாம் வந்து அமெரிக்கா மற்றும் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், அதாவது இங்கிலாந்து, ஃப்ரான்ஸு, ஜெர்மனி போன்ற நாடுகளை இருக்கிற மாதிரி வளர்ச்சி அடையாமல் இருக்குது. அங்கெல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, இங்கே வந்து எப்படி இருக்குன்னா வளர்ச்சி அடையாமல் இருக்குது. The pressure groups in India can be broadly classified into the following categories: business groups, trade unions, agrarian groups, professional associations, student organizations, religious organizations, tribal organizations, linguistic groups, ideology based groups, and environmental production groups. These are pressure groups in India. Now we see few examples for pressure groups. First one, Federation of Indian Chamber of Commerce and Industry, FICCI. All India Trade Union Congress, AITUC. All India Kisan Sabha. Indian Medical Association, IMA. All India Students Federation, AISF. All India Sikh Students Federation. Next, two important examples, Young Padoga Association and Tamil Nadu Vivasayigal Sangam. Then Tamil Sangam in many different countries. Narmada Bajo Adolian. These are the examples for pressure groups. The last topic is mobilization and democratic participation. Mobilization means the action of the country or its government preparing and organizing troops for active service. Mobilizing people towards socially productive activities that led to the overall betterment of people's lives is essential. Sometimes earthquake, tsunami, flood and other such natural disasters on a massive scale occur and people's immediate mobilization for evacuation and emergency relief becomes most essential. அதாவது பார்த்தீங்கன்னா மக்களுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக மேம்படுத்தக்கூடிய சமூக ரீதியான ஆக்கப்பூர்வ செயல்பாடுகளை நோக்கி மக்கள் குழுக்களை வந்து திரட்டுறது ரொம்ப அவசியம். அதை நோக்கி மக்களை செயல்பட வைக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நிலநடுக்கம், சுனாமி, வெள்ளப்பெருக்கு மற்றும் பல நல்ல இயற்கை பேரிடர்கள் நிகழும் பொழுது அந்த மீட்பு பணிகளுக்காக மக்களை உடனடியாக என்ன செய்யணும், அவங்கள வந்து மக்களை திரட்ட நேரிடும். த மொபலைசேஷன். டெமோக்ரஸிக் பார்ட்டிசிபேஷன். டெமோக்ரஸி கேன் சக்சீட் ஒன்லி வென் ஸ்மாலர் லோக்கல் குரூப்ஸ் அண்ட் இன்ஃபேக்ட் எவ்ரி சிட்டிசன் கேன் டேக் ஆக்ஷன் தட் சப்போர்ட் த டேக்ஸ் அண்ட் ரெவன்யூ கலெக்ஷன் சிஸ்டம்ஸ். Observance of natural norms in the environmental production, cleanliness, health and hygiene, sanitary device and immunization programs like pulse polio. அதாவது இந்த நாடாளுமன்ற சட்டமன்ற உள்ளாட்சி தேர்தலில் பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அதிக அளவு பங்கேற்கும்போது இந்த டெமோக்ரஸி என்ன ஆகும்னா வெற்றிகரமாக செயல்படுது. அதே சமயத்தில் வரி மற்றும் வருவாய் வசூலிக்கும் முறையிலையும் சுற்றுச்சூழல் பாதுகாக்கிறது, சுகாதாரம், சுத்தம், உடல் ஆரோக்கியம், போலியோ சொட்டு மருந்து கொடுத்தல் போல சிறப்பு திட்டங்களிலும் ஒவ்வொரு குடிமகனும் என்ன செய்யணும்னா
சிறிய உள்ளூர் குழுக்கள் பங்கு பெறும்போது மட்டுமே மக்களாட்சி வெற்றி பெற முடியும். இது வந்து எல்லாருமே கலந்துக்கிறணும். However, we must keep in mind that there is no better form of government than democratic government. To create a better society and nation, people of India along with the union and state government should come together to fight against the miseries of human life. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம மக்களாட்சி அரசாங்கத்தை விட சிறந்த அரசாங்கம் இல்லை அப்படின்றத நம்ம எல்லாருமே மனதில் கொள்ளணும். டெமோக்ரஸி தான் பெட்டர் கவர்மெண்ட் அப்படின்னு மனசில் வைக்கணும். சிறந்த ஒரு சிறப்பான சமூகத்தையும் ஒரு நாட்டை உருவாக்குறதுக்கு நம்ம இந்திய மக்களாகி நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடய ஸ்டேட் கவர்மெண்ட்டோடய சேர்ந்து மனித வாழ்க்கையுடைய துன்பங்களை ஒழிக்கிறதுக்காக அந்த கவர்மெண்ட்டோடு சேர்ந்து ஒற்றுமையோடு போராடணும். அப்போ தான் டெமோக்ரஸி வந்து என்னது சக்ஸஸ் ஆகும். Before ending the lesson, we see the recap. The Prime Minister is elected by members of Lok Sabha. There are two types of elections, direct election and indirect elections. A political party has three components, leader, active members and the followers. Political parties in India are classified into two types, national parties and state parties. In 2017, there were seven recognized national parties. The term pressure group originated in the USA. A large number of pressure groups exist in India. Thank you, students.